கெப்பாசிட்டர். இந்த கெப்பாசிட்டர் ஃபால்ட்டாக இருந்தால் கூட நம்மளுக்கு கிரைண்டர் வந்து ரொம்ப லோவாக ரன் ஆகும். இந்த கெப்பாசிட்டர் வந்து இப்போ இந்த கிரைண்டரை நம்ம சுத்தமாக டிஸ்மேண்டில் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம இந்த மோட்டரை வந்து எப்படி வைண்டிங் நல்லா இருக்கா செக் பண்ணலாம் வாங்க. வைண்டிங் செக் பண்ணுறதுக்கு 2 மெத்தட் இருக்குது. ஒன்று வந்து டெஸ்ட் லேம்ப் மூலியமாக செக் பண்ணலாம், ஒன்று வந்து மல்டிமீட்டர் மூலியமாக செக் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நம்ம டெஸ்ட் லேம்ப் மூலியமாக செக் பண்ணி பார்ப்போம். டெஸ்ட் லேம்புக்கு சப்ளை வருதா பார்த்துப்போம். வைண்டிங் நல்லா இருக்கு. இப்போ மல்டிமீட்டர் ஆன் பண்ணிட்டு கண்டினியூட்டி மோடுக்கு எடுத்து வந்துடணும். இதுலேயே வைண்டிங் நல்லா இருக்குன்னா வருது. இப்போ இந்த கிரைண்டரில் வந்து வைண்டிங் ஃபால்ட்டே கிடையாது, வைண்டிங் நல்லா இருக்கு. மோட்டர் நம்மளுக்கு ரன் ஆகலாம். மெயினாக நம்ம செக் பண்ண வேண்டியது இந்த புஷ் தான். ஏன்னா இந்த புஷ் வந்து ரொம்ப நாள் நம்ம யூஸ் பண்ணாத வச்சுருந்தோம்னா இந்தமாதிரி டஸ்ட்டு ஃபார்ம் ஆகி அது வந்து டைட்டாக பிடிச்சிக்கும். அதனால் அதை கொஞ்சம் ரிலீஸ் பண்ணிவிட்டு நம்ம இந்த புஷ்ஷில் வச்சு புஷ்ஷில் ஷேக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம மோட்டர் ரிட்டர்ன் அசம்பிள் பண்ணிடலாம். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் ரீஅசம்பிள் பண்ண போகிறோம். ரீஅசம்பிள் ஆல்ரெடி வந்து ஸ்பின் வீல் பண்ணிட்டாச்சு. மோட்டரை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். இந்த பெல்ட்டு வந்து போடும்போது நம்ம கரெக்டாக லிமிட்டான இது அட்ஜஸ்ட்டில் தான் வைக்கணும். ஓவர் டைட்டாகவும் இருக்கக்கூடாது, ஓவர் லூஸாகவும் இருக்கக்கூடாது. லிமிட்டாக வச்சு அட்ஜஸ்ட் பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு லோடு கரெக்டாக வலிக்கும். இதில் வந்து கெப்பாசிட்டர்லாம் கனெக்ட் பண்ணிப்போம், அதான் செக் பண்ணிப்போம். கரெக்டாக ரன் ஆகுது. ஸ்க்ரூலாம் டைட் பண்ணிவிட்டு மிஷின் ஆன் பண்ணிட்டோம். மிஷின் வந்து நல்லா ரன் ஆகுது. கிரைண்டரில் என்ன ஃபால்ட் வருது, அது எப்படி வந்தால் எப்படி சரி பண்ணுறது, அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்யூ. Don't bust